கற்க பரமேஸ்வரன் இலங்கை நல்லூர் முருகன் மீது எழுதிய வேல் விடுத்தூது கலிவெண்பா பகுதியேவே புலவர் வேலுக்கு முகமனுரை மொழிதல் வண்டாடும் குன்றானை கண்டு கொண்டதனார் உண்டெதிரே தொண்டு செய்ய இருவருமே ஒன்றேகான் வான்கவி கண்டு கலைக்கோர் பொருள் கொண்ட தேன் செவி கேட்க வியப்புண்டு தீன் சுவை கலைவளை வங்களை துகப்பூ விரலின் மழலே கண்டகரா போருண்டல் கலைவு நீங்க ஆசுகவி குன்றுடைய குமரா உன் சித்தப்படி பேசுவேன் பாந்தெழுதி காட்டிடுவேன் மூசுந்தேன் குழவி நரை மேலிருந்து தினை வாட்டு கொடுத்த குரமரைத்த வாகையும் செப்புவேன் குறையோடிலமையில் தோகை விரி கமருங்குமரனது போர் கண்டு விளையும் செங்கவி நூல் படைப்பே உளமையாகும் அசுரகாவியம் செய்யுடச் சொல்லியம்புவே காப்பியமே வேறு ஆயுதம் தூது கூறாவென்றல் ஈசந்திரு கரத்துக்கு உளவடை தோடு விட்டால் பேசாதவம் கொண்டார் சொல்லாதே நேசக்கண் செங்கரும்பே தவங்களை துகோ வச்சின மூட்டி நெற்றிக் கண்ணால் கங்கருள் சாம்பல் செப்புமோ சங்குமால் திருக்கரத்தி சக்கரமோ சிசுபாலன் சிரம் கொய்து தருமெம் பார்புலமை தருமோ தரும் பாரதியின் வெங்கோட்டு வீணை விரலிடர நூலிடையே பண்பாடும் தனி பட்டு பாபாத சாமுண்டி கொண்ட பெருச்சூளம் வடன் பம்பாலமதை தானுண்ட சிவன் தொண்டை தூதுவிடக் கூடுமோ பண்டை கவினாலும் பார்க்கும் தமிழ் குருவாரார் முன் கவியிலார் போவாரோ கூரை கவியார்கள் நீதான் தகுதி என்றல் சொற்பொழிந்தார்க்கும் பண்மாலை தொடுத்து பாய்ந்தால் சொற்சபையோர் கைகூப்பி வணங்கிடுவார் உட்கடுரை தேரித்யங்கா என்றால் மாமையில் மாமேலும் வரும் செந்தூரின் செங்கரத்தோடிருப்பாய் வெந்துயரில் அமரர்படு சிறை விடுத்து காணுமாடி முனைக்கோடி அமர்ந்தவர் கூரடு அமர்த்த பல் சுமத்தும் போர் கடலிலே செங்கோபம் தீராதென் பாரவரிடம் மடலிலே வாசிப்பாயன்பா நடையிலே எடுத்துரைப்பாய் எடுத்துரைத்தி சொல்லடுக்கி வார்த்தை எழுந்துரைத்து பொருள் கொடுத்து வருவாய் கொழும்புமலை இடமும் அமயமும் எடுத்துரைத்தல் தீவு கொண்டு மேலாகி ஆடி மத்தியில் ஒரு நடாய் தாவுங்குரன் கோடுவில் உடையார் ஏவுதலால் அதை விரிசினரிடம் கொடுத்தார் குபேரன் முன்பு தந்தார் அபிராமி மகன் மாஞ்சூரரை வயலாக்கி விட்டாரே தவித்தலாகா வேள்வி செய்யத்தாளுண்டி முனிவராகி நிற்பவரை தேள் சுமக்கும் எழுதனை நாள் முழுதும் கோள் முதலில் சாய்ந்திடாத தாளுதித்து வேள்வி செய்யும் வித்தைகளும் ஆய்ந்தெடுக்கும் கிழமான வேங்கை மரமுண்டு காய்ந்த தெய்வம் சிவனோடு வேலவழிந்தாய் பாணந்துரை ஏற்றே ராவணன் கோட்டை அகலியுண்டு தவகுருவாம் சுக்கிரா சாரியார் செல்லுங்கிளை வழிவளைவில் சக்கரப்பார்மனை ஆலஞ்சிரை சோலையுண்டு தெக்கேளன் முருகனமே மறையும் விங்கும் மேம்புமுண்டு அருகன் மகன் நின்று தமிழ் கூறும் பொறுப்பே கண்டி கொண்டிடமாய் மேவும் கதிர்காமன் கந்தனென சந்திவிடையார் நின்று தலைவணங்க மந்திய புதர் வேலியாளனுக்கருகில் தாரோடை பாய்கண்டி நீலி பெருஞ்சோலை செப்பினோர் மூலிகை
காடும் மலைச்சரிவில் வச்சாலை வடிவில் ராமமுசு தவமே பாடுங்கவி வித்தாரம் சொல்துடரும் தேடும் யாய்நகர் தெப்பன் தீர்க்கோருடுமோ பண்டெரு கவிர்கா வந்தேக்கன் பாருதிரும் பண்டே ஜிக்குத்தாயாழ் தாரம் மருமே பண்டோலை சாயரல கைங்கிவரேனவரும் ஓய்ந்திருவத சந்தூருங்கோ கைஞ்சனினால் சொற்றிந்தழுதுங்கோ தன் சந்தீந்தல் மடிந்த சுவரினம் பொங்குவட கொள்வங்கா கரை மூடப் பன்னீரான் செந்தில் சவை பெறுவாரை ஆந்தாரூ உந்துவடானை நம் முந்தவனை எந்தீரமோ சூழ்ந்து மடைக்கதுவோ ஐயம்மாரரை சிறிவேறி பூடியரே பிறந்து வறுமை கரின் மண்ணான் நின்றம் வளர்ந்தருளே மரமுடையாய் யாழ்ப்போ மனம் முருங்கா வந்தவேலும் வாலி பாவ மாலை பாதல் வாலி வளம் கேட்ட சோரிக்கா மணருள் கருவார் சோரிபம் என்று திருச்சீரறிவாய் நின்றார் கண்டிவதை மாந்தன்று கவிகளை தொற்றுவைகளார் பொன்மகங்கை மேலுடன் பாரங்குவின் உயர்ந்துடலர் கே கண்டோலை கொண்டவரும் கயமாறும் புக்கங்களை வந்தார் சிவகார்த்தி இங்கும் பொருளானார் சின்னவர் கேட்கலிங்க திகாவும் பன்னித்திசை குனியரசர் ஆட்சி வரும் தீவிலி பாட